A motorbike requires 2 liters of petrol to cover 100 kilometers. How many liters of petrol will be required to cover 250 kilometers? இது வந்து using unitary methodல நம்ம யூஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா number of kilometers, that is 100 kilometers. So a motorbike covers 100 kilometers in 2 liters of petrol. அப்படின்னா 1 கிலோமீட்டரை எவ்வளோ லிட்டரில் கவர் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா 2/100 liters. சரியா, நமக்கு 250 கிலோமீட்டர்ஸ் தானே கேட்டிருக்காங்க, அதனால கிலோமீட்டரை நம்ம 1 யூனிட்டரியாக நம்ம மாற்றிக்கிறோம். எ மோட்டார் பைக் கவர்ஸ் 100 kilometer in 2 liters. So it covers 1 kilometer in எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2/100 liters. அப்போ நம்ம கொஸ்டின் என்னென்ன, ஸோ மோட்டர் பைக் கவர்ஸ், ஸோ மோட்டர் பைக் கவர்ஸ் 250 kilometers. 250 kilometersக்கு எவ்வளோ கவர் பண்ணும் பார்த்தீங்கன்னா 2/100 multiplied by 250. கிளியரா, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. 100 கிலோமீட்டர் வந்து 2 லிட்டர்ஸில் கவர் ஆகுதுன்னா 1 கிலோமீட்டர் எவ்வளோ கவர் ஆகும், 2/100 லிட்டர்ஸில் கவர் ஆகும். அப்போ அப்படியே 250 கிலோமீட்டர் எவ்வளோ கவர் ஆகும்னா இவ்வளோ கவர் ஆகும். ஸோ இந்த ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், 1 2 is 2, இங்கே என்னது 5 2 are 10, இங்கே 1 5 is 5, 5 5 are 25. இப்போ 250 கிலோமீட்டர்ஸ் எவ்வளோ லிட்டர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இட் ரெக்வர்ஸ் 5 liters ஆஃப் பெட்ரோல். சரியா, 100 கிலோமீட்டருக்கு 2 லிட்டர்ஸ்னா 250 கிலோமீட்டர்ஸ்க்கு எவ்வளோ ரிக்வயர் ஆகுது, 5 liters ஆஃப் பெட்ரோல்.